ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம்ஸ் டு ட்ராவல் மீட்ஸ் இன் நேச்சர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேசஞ்சர்ஸ் எல்லாருமே ஏர்க்ராஃப்டில் ஏறின உடனே ஏர்க்ராஃப்ட் வந்து எப்படி மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். நீங்கள் எங்கள் சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் வந்துட்டு ஜெட் பிரிட்ஜ், அப்படி இல்லைனா ஏரோ பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசஞ்சர்ஸ் எல்லாமே டெர்மினல்லேருந்து ஏர்க்ராஃப்ட் உள்ளே வந்த உடனே இதை கொஞ்சமாக அப்படியே மூவ் பண்ணுவாங்க. ஜெட் பிரிட்ஜை நவுட்டினதுமே ஃப்ளைட் ரிவர்ஸ் போகிறதுக்கு ரெடி ஆகிரும். இவ்வளோ பெரிய ஏரோப்ளைனை நம்ம வந்து பின்னாடி தள்ளுறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கீழே வந்து ஒரு சின்ன வண்டி இருக்குல்ல, அந்த வண்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த வண்டி பேர் வந்து தக்ஸ். இந்த தக்ஸ் வந்து ஏரோப்ளைனில் முன்னாடி இருக்கிற லேண்டிங் கியர், அதாவது முன்னாடி வீல் இருக்குல்ல, அந்த வீலில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஏரோப்ளைனை வந்து பின்னாடி தள்ளுறதுக்கு என்ன நேம் சொல்லுவாங்க அப்படின்னா வந்து புஷ் பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சில ஏர்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டிராக்டர் வச்சு கூட பண்ணுவாங்க. அதுக்குன்னே ஸ்பெஷலாக உள்ள டிராக்டர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்படி நீங்கள் யோசிக்கலாம், ஏரோப்ளைன் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது, முன்னாடி அவ்வளோ ஸ்பீடாக போகுது, ஏன் அதால் தன்னால் பின்னாடி போக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து பதில் இருக்குது. ஏரோப்ளைனால் தன்னாலே பின்னாடி போக முடியும். அந்த தன்னாலே பின்னாடி போகிறதுக்கான ப்ரொசீஜர் பேர் தான் வந்து பவர் பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. போகும்போது ரிவர்ஸ் த்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு மெத்தடாலஜி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சவுண்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே உள்ள அழுக்கு, அதே மாதிரி சின்ன சின்ன பார்ட்டிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு அதை தள்ளி விடுற மாதிரி இருக்கும். அது வந்து ஏர்போர்ட்டுக்குமே டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அது போக அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து ஏரோப்ளைனை வந்து மோஸ்ட்லி இதே மாதிரி உள்ள தக்கை வச்சுட்டு பின்னாடி தள்ளி ஸ்டாப் பண்ணி விடுவாங்க. அதே மாதிரி ஏரோப்ளைன் தன்னால் வந்துட்டு பின்னாடி போகுது அப்படின்னா அதோட இன்ஜினுக்குமே வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ப்ரொசீஜர் வந்து மோஸ்ட்லி ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒரு ஏரோப்ளைனை ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு பைலட்டோ இல்லை அப்படின்னா தக் டிரைவரோ வந்து முடிவு பண்ண முடியாது. அதுக்கு வந்து கிளியரன்ஸ் தேவை. பைலட்ஸ்க்கு கிளியரன்ஸ் கிடச்சதுமே அவங்க வந்து கீழே உள்ளவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ரிவர்ஸ்க்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரிவர்ஸ் போகும்போது ஸ்டீரிங் கண்ட்ரோல் எல்லாமே வந்து பைலட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு தெரியாது. ஸோ அது எல்லாமே வந்து கீழே உள்ள தக் டிரைவர்ஸ் தான் வந்துட்டு பார்த்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குமே கீழே வந்து மற்றவங்க இருப்பாங்க. ஸோ அதனால் பெரிய ப்ராப்ளம் இருக்காது. ஏரோப்ளைனை பின்னாடி தள்ளுறதுக்கு அந்த தக்கு கூட வந்து டவ் பார் அப்படின்னு ஒரு இது கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஒரு பைபாஸ் பின் அப்படின்னு ஒரு பின் இருக்கும். இப்போ ஏரோப்ளைனை வந்து டாக்ஸி வேல நிறுத்தின உடனே கீழே உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பைபாஸ் பின்னை கலத்தி பைலட்டை காமிப்பாங்க. அதை காமிச்ச உடனே பைலட்டுக்கு தெரியும், ஓகே நம்மளுக்கு வந்துட்டு இப்போ ஏர்க்ராஃப்ட்லேயும் அந்த டவ் இதுலேயும் உள்ளது எல்லாமே வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க, நம்ம இப்போ வந்து சேஃபாக வந்து ஃப்ளை பண்ணுறதுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரொசீஜர் முடிஞ்ச உடனே பைலட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டாக்ஸி வேலேருந்து ரன்வேக்கு வந்து ஃப்ளைட்டை வந்து கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் டேக் ஆஃப் ஆகி நம்ம வந்து ஃப்ளை பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.